ஏங்க நம்ம திருப்பூர்ல சிக்கன் பிரியாணிக்கு இப்படி ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு ரெஸ்டாரண்டோட சக்சஸ் டேஸ்ட்ல மட்டும் இல்ல, ஓனரோட டெடிகேஷன்லயும் தாங்க இருக்கு. காஜா மொய்தீன் கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சனுக்கு ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி கொடுக்கறாரு. குவாலிட்டி, கிளீன்லினஸ் அண்ட் சர்வீஸ்ல எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம மெயின்டைன் பண்றது இந்த ரெஸ்டாரண்டோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த்துங்க. அப்படி நான் விசிட் பண்ணி இந்த ஷாப் தாங்க அரஃபா சிக்கன் பார்க் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். இங்க காம்போ கிங்னு தரமான ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. வெறும் 550 ரூபாய்க்கு 5 பேர் சாப்பிடுற மாதிரி முஸ்லிம்ஸ் நிக்கா சிக்கன் பிரியாணி வித் 5 பாயில்டு எக்ஸோடவே கொடுக்குறாங்க. அதுவே 500 ரூபாய்க்கு பாஸ்மதி ரைஸ்ல சென்னை ஸ்டைல் வெட்டிங் பிரியாணி வித் 5 பாயில்டு எக்ஸோடவே கொடுக்குறாங்க. 500 ரூபாய்க்கு 8 பீஸ் ஃப்ரைடு சிக்கன் வாங்குறவங்களுக்கு 4 பீஸ் ஃப்ரைடு சிக்கன் ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. ஃபுல் கிரில் சிக்கன் வாங்குறவங்களுக்கு ஹாஃப் கிரில் சிக்கனை ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் பார்சலுக்கு மட்டும் தாங்க. அதுவே டேபிள்ல சாப்பிடுற மாதிரி இருந்தா 100 ரூபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பெரி பெரி அல்ஃபஹாம், மெக்சிகன் அல்ஃபஹாம், அன்லிமிட்டெட் மந்தி, அரேபியன் குழிமந்தி கூட இங்க அவைலபிளா இருக்குங்க. அது போக உங்க வீட்டுக்கு தேவையான ஃபங்க்ஷனுக்கு 20 பேர்ல இருந்து எத்தனை பேருக்கு வேணாலுமே ஆர்டர் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட லொகேஷன் மங்களம் ரோடு டைமண்ட் தியேட்டர் பக்கத்துலயும் போயம்பாளையம் சிக்னல்லையுமே லொகேட்டா இருக்குங்க. சிக்கன் பார்க்ல காம்போ கிங் ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே நம்ம tirupur.com ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.